ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்னிஸ் கிச்சனில் வெந்தயக்கீரையோட பயன்களை தாங்க பார்க்க போகிறோம். வெந்தயக்கீரை அதிகமாக சாப்பிட்றனால உடலில் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறதுக்கு வெந்தயக்கீரை பயன்படுதுங்க. நீரிழிவு நோயாளிகளுக்கு நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துறதுக்கு வெந்தயக்கீரை பயன்படுதுங்க. பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் நேரத்தில் வரும் கால்வலி, வயிற்று வலி, இடுப்பு வலியை குணப்படுத்துறதுக்கு வெந்தயக்கீரை பயன்படுதுங்க. வயிறு சார்ந்த கோளாறுகள் அனைத்தையும் குணப்படுத்துறதுக்கு வெந்தயக்கீரை உதவுதுங்க. வெந்தயக்கீரையில் விட்டமின் பி, விட்டமின் சி, விட்டமின் ஏ, விட்டமின் டி, விட்டமின் இ, விட்டமின் கே சத்துக்கள் அதிகமாக இருக்குதுங்க. வெந்தயக்கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் வாய்ப்புண் கண்டிப்பாக வராதுங்க. வாய்ப்புண் வருவதை வெந்தயக்கீரை தடுக்குதுங்க. இரத்தத்தில் இன்சுலின் அளவை வெந்தயக்கீரை கட்டுப்படுத்துதுங்க. ஜீரண குழாய்கள் சுத்தமாக இருக்கிறதுக்கு வெந்தயக்கீரை பயன்படுத்துங்க. இதில் போலிக் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால இரத்த சோகை உள்ளவர்கள் வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டால் இரத்த சோகை முற்றிலும் குணமாகுங்க. வெந்தயக்கீரை அதிகமாக சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி உடலில் அதிகரிக்குங்க. வெந்தயக்கீரையில் உள்ள வைட்டமின் கே, கால்சியம் சத்துக்கள் உடலில் உள்ள எலும்புகள் வலுவாக இருக்கிறதுக்கு உதவுதுங்க. வளர்ந்து வரும் நம்ம குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நம்ம காய்கறிகள், பழங்கள் கொடுப்போம் இல்லைங்களா? அதோடு சேர்த்து வாரத்தில் ஒரு முறை கீரையும் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இரும்பு சத்து, ரத்தம் எல்லாம் அதிகமாக இருக்குங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே கீரை வாரத்தில் ஒரு நாள் கொடுக்கணுங்க. அப்போ தாங்க சக்தி அதிகரிக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உடனுக்குடனே வருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.